Hi, hello, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃபெனடிக்ஸ் பற்றி தான், ஃபெனடிக்ஸ் ஆல்ஃபபெட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன், நிறைய பேர் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. 83% பேர் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்ன தான் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண தோணும். இப்போ யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண தோணாது. ஸோ சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது மாதிரி இங்கிலீஷ் ஆல்ஃபபெட் வந்து 26, அது எல்லாருக்குமே தெரியும். அந்த 26 ஆல்ஃபபெட் வந்து 44 சவுண்ட்ஸாக வந்து டிவைட் ஆகுது. இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்டில் வந்து 44 சவுண்ட்ஸ் இருக்குது. சவுண்ட்ஸ் ஆர் ஃபோனீன். அந்த 44 சவுண்ட் வந்து ரெண்டாக டிவைட் ஆகுது. என்னென்னா 20 வவல்ஸ் ரெண்டாக டிவைட் ஆகுது. அது எதுனா வவல்ஸ் அண்ட் கான்ஸ்னன்ட்ஸ். எத்தனை அதில் வவல்ஸ் இருக்குன்னா 20 வவல்ஸ். எத்தனை கான்ஸ்னன்ட்னா 24 கான்ஸ்னன்ட். அந்த 20 வவல் வந்து ரெண்டாக டிவைட் ஆகுது. மோனோடோன்ஸ் அண்ட் டிஃப்தான்ஸ். இந்த மோனோடோங் வந்து 12 இருக்குது. டிஃப்தான்ஸ் வந்து 8 இருக்குது. மோனோடோன்ஸ் வந்து வேறு நேம்ஸ் இருக்குது. பியூர் வவல் ஆர் கார்டினல் வவல்ஸ். டிஃப்தான்ஸ் வந்து இனி ஒரு நேம் என்னென்னா கிளைடல் வவல்ஸ். இது ஜஸ்ட் வந்து ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் தான். இது ஆல்ரெடி எல்லோரும் படிச்சிருப்பீங்க. யூஜிலே வந்து யூஜியில் செகண்ட் இயர்லேயே படிச்சிருப்பீங்க இதெல்லாம். ஸோ ஜஸ்ட் அதை வந்து ரீகால் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு மோனோடோங் அண்ட் அவரோட ஆல்ஃபபெட் ப்ளஸ் ஒன் எக்ஸாம்பிள் பற்றி பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆ வந்து என்னன்னா ஃபன். மாஸ்டர். பிஸ்கட். டீ. குக். ஸ்கூல். வெதர். ஆப்பிள். டாக். ஆட்டோ. டீ. டாக்டர். டீ. பேர்ல். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பார்க்குறோன்னா டிஃப்தான்ஸ். அதில் வந்து 8 இருக்குது. ஐஸ். ointment. neighbor. house. ear. to. air. odd. Consonant. Banana. Dog. Fan. Ghee. Hen. Yesterday. Kite. Lips. Monkey. Next. Pen. Rat. Sun. Church. Van. Wolf. Music. Thank you. Father. Sure. Treasure. Edge. Judge. Itch. Church. King. எவ்வளோதான் மோனோடோன், டிஃப்தான்ஸ் அண்ட் கான்ஸ்னன்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெக்ஸ்ட்டு எஸ்ஏஸ் எல்லாம் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வீடியோஸில் படிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்களுக்கு தான் யூஸ் ஆகும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா எந்த வீடியோ போட்டாலுமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஒர்க்ஸுக்கு சம்மரி வேணும்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, எல்லாருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகியிருக்கும்னு நம்புகிறேன். வேறு ஏதாவது ஒர்க்ஸுக்கு சம்மரி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.